சிம்பா 30 ப்ளூ சீரிஸ். இது பார்த்தீங்கன்னா 30 ஹெச்பியில் ஒரு மினி டிராக்டர் வந்து நியூ ஹாலண்ட் தரப்புலேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோடைய மெயின் ஃபீச்சர்ஸ், மைலேஜ், சர்வீஸ் பீரியட், எந்த மாதிரி ஃபீல்டில் யூஸ் பண்ணலாம், என்னென்ன இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணலாம் எல்லாமே தெளிவாக சொல்கிறேங்க. வண்டி லுக் வைஸில் பார்த்துருப்பீங்க, அந்த நியூ ஹாலண்டோடைய லுக் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான 30 ஹெச்பி வண்டி. இதில் பிடி அவுட்புட் பார்த்தீங்கன்னா 22.5 ஹெச்பி அவுட்புட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா எல் டைப் பிளேடு யூஸ் பண்ணிங்கன்னா 24 பிளேடு வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. அதே வந்து ஜே டைப் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் 30 பிளேடு ரொட்டாவேட்டர் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி பிடி ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540,000 வருது. அதாவது பார்த்தீங்கன்னா மினி சட்டரு, த்ரெஷர் மிஷின்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிலிண்டர் இன்ஜினு, 1318 சிசி, 2800 இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎத்தில் இயங்கக்கூடிய நியூ ஹாலண்ட் அவங்களுடைய தரமான ஒரு இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க. நியூட்டன் மீட்டர் டார்க் பார்த்தீங்கன்னா 82 நியூட்டன் மீட்டர் டார்க் கொடுத்துருக்காங்க. இன்ஜின் ஆயில் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4.5 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்து வண்டியோட டயர் சைஸ் பற்றி பார்க்கலாம். டயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 2 ஆப்ஷன் வருது. அதாவது 6க்கு 12, 5க்கு 12. ரியரில் பார்த்துட்டிங்கன்னா 8.3க்கு 20, இல்லைன்னா நீங்கள் 8க்கு 18ங்கிற டயர் சைஸ் வந்து வாங்கிக்கலாம். இந்த 2 ஆப்ஷன் வருது. வண்டியோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா 960 கேஜி. லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 750 கேஜி கொடுத்துருக்காங்க. வண்டி டிரான்ஸ்மிஷனுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா 9 ஃபார்வர்ட் 3 ரிவர்ஸுங்க. லோ, மீடியம், ஹை அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வரும். சைடு கியர்ஸுங்க, ஆப்ரேட்டிங்க்கு எல்லா லிவர்ஸுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருப்பாங்க. நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும் டிரைவிங்க்கு. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி தாங்க இருக்கும். கிளச்சு, பிரேக், பெடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங்க்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட் கார்டு வந்துடுதுங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்காந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பம்ப் டபுள் சைடு ஆக்டிங் பவர் ஸ்டேரிங்கு. பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயில் இமர்ஸ்டு டிஸ்க் பிரேக்ஸு. மொத்தமாக அந்த டிரான்ஸ்மிஷன் ஆயில், அதாவது கிரவுண்ட் இதெல்லாம் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 18 லிட்டர் கொடுத்துருக்குறாங்க. சர்வீஸ் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் லாக்கு, சேத்தளவில் இது மாதிரிலாம் மாட்டும் போது யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்கு. இதோடைய மினிமம் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 1.9 km/h, மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா 27 km/h வந்து கொடுத்துருக்குறாங்க. ரோட் ரன்னிங்கில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீடு இருக்குதுங்க. பெரிய வண்டி எந்த அளவுக்கு ஸ்பீடு போகுமோ அந்த ரேஞ்சுக்கு ஈக்குவலாகவே இருக்குது. இந்த மினி டிராக்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் பாயிண்ட் சொல்லணும்னா வந்து வண்டியோடைய டைமென்ஷன்ஸ் வந்து மெயினுங்க. அதாவது இதோடைய அகலம் பார்த்துட்டிங்கன்னா 3 அடி கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஆப்ஷனலாக வந்து 3.2 அடி கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த 2ல் எது வேணால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கீர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக எங்கேஜ் ஆகுது. பெருசாக நாய்ஸே இல்லைங்க. கீர் ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபியூல் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 2 லிட்டர் போகும்னு சொல்லிக்கிறாங்க. அது வந்து மாறுபடுங்க. ஒரு சில ஃபீல்டுக்கு எச்சு போகலாம், கம்மி போகலாம். அது மண்ணை பொறுத்து மாறுபடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற லோடு, அட்டாச் பண்ணக்கூடிய இம்ப்ளிமெண்ட்டும் மெயினு. இது நீங்கள் என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுக்குமே செட் ஆகுங்க. பாக்கு தோப்பில் ஓட்டுறக்கு, வாழைத்தோப்பில் ஓட்டுறக்கு, அதாவது சேத்தொளவு எல்லா ஃபீல்டுக்குமே யூஸ் பண்ணலாம். ஷட்டர் மிஷினுங்க, அதுபோக மினி த்ரெஷரு இதுக்கு எல்லாமே ஆகும். அதாவது நீங்கள் இப்போ வந்து பப்பாளி தோப்புக்குள்ளே வந்து மருந்து அடிக்கிறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் மிஷின் வந்து டெய்லர் டைப்பில் அட்டாச் பண்ணுவீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். ஏன்னா பிடி ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. கியர் ஆப்ஷனும் நல்லா கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதனுடைய ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சேத்தொளவு, வாழைத்தோப்புக்குள்ள ஓட்டுறக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்ஜின் சவுண்டு, அண்டர் கிரவுண்ட் வியூ பாருங்கள். ரெண்டு பக்கமே ஏறிக்கிற மாதிரி பெடல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா டெய்லர் ரியர் பெட்டு வந்துடுது. ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா டோ பெட்டு வந்துடுது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பனிங் வந்துமே சிங்கிள் பீஸ் பேனட்டு தான். வந்து கீ போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி வருங்க. இது வந்து ஒரு நல்ல சேஃப்டின்னு சொல்லலாம். இதனுடைய 4 வீல் டிரைவ் ஃப்ரண்ட் ஆக்சில் பார்த்தீங்கன்னா பெவல் கீர் ஆக்சில் ஃபுல்லி சீல்டு. நீங்கள் சேத்தளவுக்குலாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பெருசாக போய் சேரேறது அது மாதிரிலாம் இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பூமி அக்ரோட வந்து அவைலபிளாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எங்கள் ஏரியா டீலர்ஷிப் படி டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கு. இது மேலே ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ப்ரைஸ் வந்து ஏரியா பொறுத்து மாறுபடும். டைமுக்கு டைம் சேஞ்சும் ஆகும். கரெக்டாக சொல்ல முடியாது.